அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மை சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து இப்போ ரீசெண்டாக அந்த ஸ்மாஷ்டு பொட்டேட்டோன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பேபி பொட்டேட்டோ தான் தேவைப்படும். அண்ணா என்கிட்ட அந்த பேபி பொட்டேட்டோ இல்லை, அதனால் நான் இந்த உருளைக்கிழங்கை எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் உருளைக்கிழங்கு மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டும். உங்களுக்கு பேபி பொட்டேட்டோ கிடச்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக அதிலே ட்ரை பண்ணுங்கள். அது வந்து சும்மா நம்ம சட்டியிலே வேக வச்சிடலாம். பெரிய உருளைக்கிழங்கா இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இது தனியாக எடுத்து ஒரு பவுலில் மாற்றிடுறேன். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு இது பெரிய உருளைக்கிழங்கா இருக்கிறதுனால இதை பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் உருக்குன வெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்றேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில், 4 பல்லு பூண்டை நல்லா பொடிசாக தட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை, 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு. உருளைக்கிழங்குல வேறு ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால பார்த்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பேக்கிங் ட்ரேயில் பேக்கிங் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து இதில் வச்சிடுறேன். வச்ச பிறகு இந்த மாதிரி ஒரு நல்ல அழுத்தமான டம்ளரை இல்லை கிளாஸ் ஏதோ ஒன்று வச்சு அப்படியே ஸ்மாஷ் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஸ்மாஷ் பண்ண பிறகு இதுக்கு மேலே அந்த உருளைக்கிழங்கை மேரினேட் பண்ணோம்ல, அந்த கார்லிக் பட்டர் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அது மேலே கொஞ்சம் அப்ளை பண்ணிடுறேன். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக ஆரிகனோ. இது வந்து 200 டிகிரி ப்ரீஹீட் பண்ண ஓவனில் 20 நிமிஷம் வச்சு எடுக்க போகிறேன். மேலேயும் கொஞ்சம் கலர் மாறி வரணும், அது வரையும் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து டிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கார்லிக் மயோ ரெடி பண்ண போகிறேன். ஒரே ஒரு பல்ல பூண்டை நல்லா தட்டி எடுத்து வந்திருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக மயோனஸ், கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் தூவி விட்டுறலாம். கார்லிக் மயோ ரெடி. இன்னொன்றில் வந்து டொமேட்டோ கெச்சப் தான் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா சூப்பராக ரெடியாக இருந்திருக்கு. வீடே அப்படியே பூண்டு அந்த பட்டரோட வாசம் தூக்குது. பொதுவாக சின்ன பசங்களுக்குலாம் உருளைக்கிழங்குல செய்கிற ரெசிபீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், சிப்ஸ் அந்த மாதிரி சொல்கிறேன். இதுவும் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும். மேலே கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். இதையும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.